பார்த்துட்டு நந்தா எக்ஸி சேனல்ல அவங்க நந்தா. ஸோ இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, என்னோட டைப்பிங் ஸ்பீடை தான் நம்ம செக் பண்ண போறோம். ஸோ monkeytyping.com அப்படின்ற இந்த .comல போயிட்டு நான் வந்து டைப் பண்ண போறேன். ஸோ எந்த அளவுக்கு ஃபாஸ்டா என்னால டைப் பண்ண முடியுது, ஸோ எந்த அளவுக்கு என்னால பெட்டரா இம்ப்ரூவ் பண்ண முடியுது அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நந்தா எக்ஸி சேனல், நான் உங்க நந்தா. சப்ஸ்கிரைப் போடுங்க அண்ட் வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம at life use move shoot or write take about the group home then okay anyway so நம்ம ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆரம்பிச்சிரோம். live use move or way or right haha நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்கோம். group home then no because move down same on இன்னைக்கு நம்ம நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்கோம் கைஸ். அடுத்த தடவை கொஞ்சம் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன், கரெக்டா வரும்னு நினைக்கிறேன். ஸோ வேர்ட் பர் மினிட் அப்படின்றது 28 minutes and 78 தான் அக்யூரசி பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ கன்சிஸ்டன்சி வந்து 65 தான் இருக்கு. இப்போ நம்ம வேற வேர்டு மிஸ் பண்ணிட்டு நம்ம இப்போ திரும்பியும் ட்ரை பண்ண போறோம். இந்த தடவை கொஞ்சம் பெட்டரா பண்ணுவோம்னு பார்ப்போம். ஸோ அகைன் ஆல்சோ ஆதர் இன்க்ரீஸ் ஃபார்ம் ஹீ திங்க் other world large high many far back this develop now more and give so 97% accuracy and word per minute வந்து 43 increase ஆயிருக்கு and 97 பாத்தீங்கன்னா நம்ம வந்து போயிருக்கோம். ஸோ 100க்கு நம்ம 3 seconds தான் பெட்டரா பண்ணியிருக்கோம் அப்படின்னும் போது நம்ம கரெக்டா இந்த இடத்துல நம்ம ஒரு கன்சிஸ்டன்சி பாத்தீங்கன்னா கிராஃப் கோட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா தெரியும் ஓரளவுக்கு சைல்ல தான் போயிருக்கு. எரர் கொஞ்சம் இருந்திருக்கு. ஸோ லாஸ்டா நம்ம இன்னொரு தேர்ட் டைம் ட்ரை பண்ணுவோம். ஸோ இந்த டைம் நம்ம கரெக்டா பண்ணுவோன்றதுலாம் எனக்கு ஐடியாவே கிடையாது. உங்களுக்கு இந்த வீடியோ போட்டு நான் ஒரு வீடியோ ரொம்ப நாள் கழிச்சு சேனல் வீடியோ போடுறதுனால ஒரு வீடியோ போட்டு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ ட்ரை பண்ண போறோம். ஸோ ஓகே லெட்ஸ் கோ. இயர்லி ஸ்டாண்ட் turn off come use part this another run may find to become makes it fact feels so head problem call then 94 seconds ஆயிருக்கு. இருந்தாலும் கன்சிஸ்டன்சி பாத்தீங்கன்னா 72% இன்க்ரீஸ் ஆயிருக்கு அண்ட் வேர்ட் பர் மினிட் வந்து சேம் கோஸ் ஃபார் 42 செகண்ட்ஸ் பாத்தீங்கன்னா போயிருக்கு. 44 வேர்ட் பர் மினிட் வந்து 42 தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ அப்படியே மேலேருந்து வந்து கீழே போய் சும்மா மேல பிடிச்சி சாலின்னு போறோம். ஓகேவா? ஸோ இன்னொரு நல்ல வீடியோ நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணி விடுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல நான் என்ன லேப்டாப் யூஸ் பண்றேன் அப்படின்னா லெனோவோ லேப்டாப் பாத்தீங்கன்னா, அப்புறம் கீபோர்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டெக். இந்த ஃப்ரண்டெக் கீபோர்டு வச்சு தான் நம்ம வந்து ஃபிளிப்கார்ட்ல ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ ஓரளவுக்கு நல்லாவே தான் இருக்கு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இன்னொரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா பாய். நீங்க பார்த்துருக்கிறது நந்தா எக்ஸி சேனல்.